Hello friends, welcome back to gamertamizhans channel. In this video, we will see new release of PUBG New State mobile game play. So, if you are new to our channel, please subscribe button and click the bell icon. Click the bell icon and click the like button. Let's go to the game. Okay friends, in the PUBG New State pathina ipa ellarume download pannadhukku available ah Play Store la vittitaanga. So neenga ellarume download pannidalam kittadatta pathina 1.5 GB kitta idu Play Store la irukku. So adu mattum illama namba download pannadukapram ulla load pannumbodhu oru 500 MB kitta some extra files la download aagudhu. So kittadatta oru 2 GB kitta namba mobile data va ilugudhu idu. So okay, namba ulla ponona pathina nammoda nickname kekkranga. So nickname vandu ungalku pidicha nickname edachi kuduthukalam. So then pathina namakku gamers tamil na kuduthuren idhula vandu namba starting e namba character customize pannikira option kuduthuranga. So namba vandu female male angra kuduthittu nammoda id hairstyle appuram face style nu ellathiyume namba inge change pannidalam. So graphics pathina enak normala theriyudhu. So namba play panni paapom ulla poi paapom endha alukku graphics irukku nu. So graphics nalla irukum solliranga. Adhe mari idhu next generation battle royale game ah irukum nu solliranga. So appadi enna generation gradha namba ulla poi paatha therinjirapodu. So okay, namba edho onnu vechiruvom. So enak vandu indha hairstyle nariya hairstyle irukku. So enak pidichathu first la irundha hairstyle nalla da irundhathu. So na first la irundhathe kuduthuren. So adhu mattum illama idhula namakku dance aadra mari odra mari ella kuduthuranga. So indha mari ella panni paathana eppadi avan oduvaangradha la paathukalam. So light ah vandu appappa hang aavudhu glitch aavudhu. So mattapadi vandu oralukku normala da irukku. So idhu vandu starting alla appadi aagradhu ellarkume valakkam da. So idhu vandu oralukku normala da irukku. So okay, namba vandu beginner ngradha stick panuvom. So endha option neenga vandha choose pannikalam. So na vandu summa beginner ngradha click panniren. Then vandu two finger idella namba select panni ulla polam. So PUBG New State eppadi irukku ngradha first namba paathalam. Okay, so okay select pannidalam. So select pannadhukku appuram ulla ponona idha nammoda lobby. So are you 18 years older? Oh, namba yes ay kuduthuruvom. No kudutha edhukku. So yes kuduthu namba ulla povom. Yes. So உள்ள போனோன பாத்தீனா நமக்கு லாகின் ரிவார்ட்ஸ் நிறைய கொடுப்பாங்க. சோ நீங்க வந்து ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தீங்கனா உங்களுக்கு ப்ரீ ரெஜிஸ்டர் ரிவார்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம லான்ச் டே வெல்கம் கிஃப்ட்ஸ் ஒன்னு கொடுப்பாங்க. சோ அந்த லான்ச் டே வெல்கம் கிஃப்ட்ஸ்ல உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் கிடைக்கும். சோ அது என்னென்ன ஐட்டம்ஸ் நான் ஒவ்வொன்னா சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம இது கீழ பாத்தீனா லான்ச் டே வெல்கம் கிஃப்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணினா டைரக்டா உங்க மெயில் குள்ள போவோம். சோ உங்களோட மெயில் குள்ள பாத்தீங்கன்னா இந்த நாலு ஐட்டம்ஸும் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து குவிக் ரிசீவ் கொடுத்து எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து நமக்கு காரோட ஸ்கின் ஒன்று கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபைல் பிக்சருக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏங்கிற சிம்பிள் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. தென் இன்னும் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள்லாம் இதில் ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டியது இருக்கு இல்லையா. ஸோ 1.5 GB நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேப்ஸை டவுன்லோட் பண்ணும். ஸோ இதில் வந்து இறங்கல் 2051 ஒரு மேப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷன் பீட்டாங்கிறது. ஸோ இந்த ஸ்டேஷன் பீட்டா மேப் பார்த்தீங்கன்னா ஒரு டிடிஎம், ஸோ டீம் டேட் மேட்ச் மாதிரி இருக்கும். ஸோ மொத்தம் மூணு மேப் இருக்குது. ஸோ அது என்னென்ன மேப்புங்கிறது நான் போக போக சொல்கிறேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா இதில் கேம் கைடு இவங்க கேம்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லா கேம்ஸ்லையும் இருக்க மாதிரி இதுலேயும் வந்து கேம் கைடு இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து புதுசாக பப்ஜி ப்ளே பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து நியூ ஸ்டேட் சுத்தமாக வந்து எல்லாத்தையுமே நியூ ஸ்டேட்டில் இருக்க எல்லா விஷயங்களையும் நான் தெரிஞ்சுக்கணும்னா இந்த கேம் கைட் போயிட்டு ஒன்று ஒன்றா படித்து பாருங்கள். எல்லாமே வந்து ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக உங்களால் எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். தென் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட்டுங்கிறதுக்கு முன்னாடி மேலே ஒரு சிம்பிள் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா டெய்லி ரொட்டீன், குளோபல் ஈவெண்ட் இது எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு சம் ரிவார்ட்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நம்ம குளோபல் ஈவெண்ட்டுக்கு வந்து இப்போ வந்து குளோபலாக எல்லாருக்குமே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாராலையும் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதில் ஒரு சம் ரிவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோஆப் ப்ளேஸ் உங்களை ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்காக ஒரு ரிவார்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நமக்கு 10 டே சைனிங் ரிவார்ட்ஸும் இருக்குது. ஸோ 10 டே முடிச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல்லாமே கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டே வந்து நமக்கு ஏதோ பேராஷூட் ஸ்கின் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பர், இதையே நம்ம கலெக்ட் பண்ணலாம். தென் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்வைட் பண்ணும்போது நீங்கள் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஃபஸ்ட் எடுத்தோன்னு ஒரு இமோஜி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நமக்கு பிபி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலு. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளோட கேரக்டருக்கான ஸ்கின்ஸ் எல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஓகே, நம்ம வந்து டெய்லி ரூட்டின் ஒன்று இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து டெய்லி நம்ம ஸ்டார்ட்டுங்கிறது கொடுத்துருவோம். உங்களுக்கு சம் ரிவார்ட்ஸ் கொடுப்பாங்க அந்த ஹெல்மெட்டில் காட்டும். ஸோ இதுதான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்க ரிவார்ட்ஸ். இந்த மாதிரி நமக்கு ஒரு டைமிங் இருக்கும், அந்த குறிப்பிட்ட டைமிங் இருக்கும். ஸோ அந்த பிபி வந்து நமக்கு இப்போ கிடச்சிருக்கதால நெக்ஸ்ட் போக போக நமக்கு வந்து வேறு வேறு ஐட்டம்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த டைமிங் முடிய முடிய நீங்கள் ஸ்டார்ட்டுங்கிறத கொடுத்து ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். தென் வந்து இதில் மேப்புக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா மொத்தம் நிறைய மேப்ஸ் இருக்கும். ஸோ ட்ராயிரங்கள் அப்புறம் வந்து டிடிஎம்க்காக ஒரு மேப் இருக்குது. ஸோ அது எல்லா மேப்பையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் அச்சீவ் பண்ணிங்கன்னா இங்கேயும் நமக்கு வந்து ரிவார்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ரிவார்ட்ஸ் எல்லாத்தையுமே அப்பப்போ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட லெவலப் வந்து சீக்கிரமாக ஏறும். ஸோ இந்த ரிவார்ட்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ ஓகே, இதுலேயே நமக்கு வந்து என்னென்ன போட்டிருக்கோம், என்ன பண்ணால் அதெல்லாம் கொடுப்பாங்கிறது தெரிஞ்சிருக்கும். இது மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட
ஐக்கானுக்கு ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி தான் உங்களோட ப்ரொஃபைல்குள்ளே போகும். இதான் என்னோட ப்ரொஃபைலு. ஸோ இதில் வந்து நம்மளோட ஸ்டேட்டஸ் எல்லாம் என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன லெவலில் இருக்கோங்கிற பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம லெவலில் பார்க்கப்ப இதே எப்படி நம்ம பப்ஜி ப்ளே பண்ணுறோமோ சேமாக தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே வந்து சேம் சிமிலராக தான் இருக்குது. பப்ஜி நீங்கள் விளையாடினீங்கன்னா இது ஈஸியாக உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்வென்ட்ரின்னு ஒன்று இருக்கும். ஸோ இன்வென்ட்ரியில் வந்து நமக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஆட் பண்ணுறது பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ரைட் சைட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆட் ஃப்ரெண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணினா உங்களோட ப்ரொஃபைல்குள்ளே போயிட்டு இந்த இடத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் பப்ஜியில் விளையாடிங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ப்ரொஃபைல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ப்ரொஃபைல் சிம்பிள் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நார்மலாக இருக்கிற ப்ரொஃபைல் பிக்சருக்கு நீங்கள் வேறு ஏதாச்சும் உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் வேணும்னா நீங்கள் எடுத்துலாம். அதாவது நீங்கள் ஏதாச்சும் சோஷியல் மீடியா ஆப்பை நீங்கள் கனெக்ட் பண்ணியிருந்தா, சோஷியல் மீடியா ஃபேஸ்புக் இல்லைனா வந்து இன்ஸ்டாகிராம் ஏதாச்சும் வந்து நீங்கள் உங்களோட இதில் கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, கேமில் கனெக்ட் சைனிங் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சைனிங் பண்ண உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் வந்து இந்த கேமில் காட்டும். ஸோ அதை கூட நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் பிக்சராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இது யூஸ் பண்ணிடுறேன். தென் அந்த ப்ரொஃபைல் பிக்சரை சுற்றி அந்த ஃப்ரேம் கூட இப்போ நமக்கு வந்து அந்த நியூ ஜாயினிங்கில் கிடச்சிருக்கு. ஸோ அதையும் நம்ம வந்து நான் எக்யூப் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே நமக்கு ஒன்றும் அன்லாக் ஆகலை. இதில் நம்ம ப்ளே பண்ண அன்லாக் ஆகும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொஃபைல் செட்டிங்ஸில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பார்த்தீங்கன்னா ரிசீவ் லெவல் ரிவர்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து லெவல் ஆக ஆக நமக்கு வந்து அந்த ரிவர்ஸ் எல்லாம் கிடைக்கும். தென் நமக்கு வந்து நிறைய மேப்ஸ் இருக்குன்னு சொன்னாலே. ஸோ அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு மேப் முக்கியமான மேப்பு. ஒன்று வந்து ட்ராய், இந்த ட்ராய் மேப் வந்து நமக்கு புதுசாக வந்திருக்கு. தென் வந்து இறங்கல். ஸோ இறங்கல் வந்து நம்ம ஆல்ரெடி பப்ஜியில் ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ அதில் லைட்டாக வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணிடுறாங்க, மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருக்குது. ஸோ ட்ராய் தான் நமக்கு இப்போ நியூவாக வந்திருக்கிறது. ஸோ இந்த ட்ராய்ங்கிற மேப் தான் நம்ம இந்த கேம் பிளேயில் வந்து ஃபுல்லாக என்னென்ன இருக்குதுன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். தென் இறங்கலில் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நார்மலாக தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பெருசாக ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்டேஷன் பீட்டான்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒன்றும் பீட்டா ஸ்டேஜில் தான் இருக்குது. இது ஒரு டீம் டேட் மேட்ச் மாதிரி போகும். ஸோ சின்ன ஒரு இடம் தான் இருக்குது. ஸோ நம்ம எப்படி வந்து டீம் டேட் மேட்ச் பண்ணுவோம், டிடிஎம் பண்ணுவோம், அந்த மேப்புக்காக இதை வந்து மாடிஃபை பண்ணிடுறாங்க. இதுவும் நமக்கு ஒரு நியூ மேப்பு. ஃபஸ்ட்டு வந்து ட்ராயில் போயிட்டு நம்ம என்னென்ன இருக்குதுன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ ஓகே, நம்ம வந்து கொடுத்துருவோம். இதில் வந்து தேர்ட் பர்சனும் இருக்குது, ஃபஸ்ட் பர்சனும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்குவாடு எப்படி நீங்கள் பப்ஜியில் என்ன விளையாடுங்களோ எல்லாமே சேம் இதுலேயே இருக்குது. ஸோ ஓகே, நம்ம வந்து ஒரு லாபிக்குள்ளே வந்தாச்சு. இதில் வந்து நம்ம ஏதோ ஒரு பெரிய ஷிப்பில் நம்மளை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ கடலுக்கு நடுவில் ஒரு பெரிய ஷிப்பில் இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு வந்து கிராஃபிக்ஸ் என்னவோ நார்மலாக தான் இருக்குது. பெருசாக ஒரு சூப்பரான கிராஃபிக்ஸ்னு சொல்ல முடியாது. ஸோ நார்மலாக வந்து பேட்டில் ராயல் கேமோட கிராஃபிக்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வந்து சூப்பரும் சொல்ல முடியாது, ரொம்ப மொக்கனும் சொல்ல முடியாது. நார்மலான கிராஃபிக்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து ஆல்ரெடி ஹை அண்ட் மேக்ஸ் லெவல் கிராஃபிக்ஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ அப்போ வந்து நமக்கு ஓரளவுக்கு தான் நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொல்ல முடியல கிராஃபிக்ஸை. ஓகே, நம்ம வந்து பேட்டில் ஸ்ட்ராட்டஜி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஒரு இடமா போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ இந்த மேப்பில் ட்ராயில் என்னென்னலாம் முக்கியமான இடம் இருக்கோ அதெல்லாம் நம்ம போவோம். ஃபஸ்ட்டு நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா போர்ட்டு. இது வந்து நம்ம கடல் பக்கத்திலே இருக்குது. ஸோ இந்த போர்ட்டில் வந்து ஏகப்பட்ட பேர் இறங்குவாங்க. ஏன்னா போனோடனே வந்து எல்லாருமே டப்புன்னு குதிச்சிருவாங்க. குதிக்கும் போது கரெக்டாக இந்த போர்ட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல தான் இறங்குவாப்புல. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஈஸியாக உங்களோட ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துக்க முடியும். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் உள்ளே போயிடணும்ல, எல்லாமே வெளியே இருக்கும். டப்பு டப்பு டப்புன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வரவங்கள போட்டு தள்ளிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த போர்ட் வந்து நமக்கு கடல் பக்கத்தில் இருக்கிறதால நம்ம ஃபாஸ்ட்டாக இந்த இடத்துல இறங்கிட முடியும். சூப்பரு. ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு வெஹிக்கல் சுற்றிக்கிட்டே இருக்கும் கைஸ். நம்ம வந்து எப்படி வந்து ஒரு ட்ரெயின் எல்லாம் போகும் இல்லையா நடுவில், ஸோ அந்த மாதிரி ட்ரெயின் மாதிரியே இது வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அதாவது ஒரு ரொம்பவே வந்து 2051 வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து அந்த வேர்ல்டை நம்ம இவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ 2051 ஒரு வேர்ல்டு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி இதை செஞ்சுருக்காங்க. ஸோ அப்போ 2051 நம்மளோட டெக்னாலஜிலாம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குமோ அதே மாதிரி இதுலேயும் நமக்கு உயர்ந்திருக்கும். ஸோ இதில் நமக்கு வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ரோடு மாதிரி போட்டுருக்காங்க. ஸோ அந்த ரோடு வந்து ஒரு ட்ராக் மாதிரி இருக்குது. அந்த ட்ராக்ல வந்து ஒரு வெஹிக்கல் போயிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அந்த வெஹிக்கல்லையே நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துல ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ அது ரொம்பவே கூலாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மணி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மணி ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஐட்டம்ஸை நம்ம எப்போ வேணால் வாங்கிக்க முடியும். ஸோ அந்த மணி வந்து அங்கே செதறி கிடைக்கும். ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிராஃபிக்ஸ் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது சொன்ன மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துருக்கிறது இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ட்ரைலர் பார்க்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சென்ட்ரலில் இருக்குது இந்த ட்ரைலர் பார்க் ஏரியா. இந்த பார்க்கில் வந்து ஏகப்பட்ட கண்டெய்னர்ஸ்னாக வண்டிங்க நிற்குது. ஸோ நீங்கள் வந்து பசங்களோட ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடினோம்னா இந்த இடத்துல வந்து அடிக்கலாம். ஏன்னா எங்கே சுடுறானுங்கனே தெரியாது. எல்லாருமே வந்து அங்கங்கே ஒளிஞ்சிட்டு தம்மால் தம்மால் சுட்டு போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒளிஞ்சிட்டு சுடுறதுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ டிடிஎம் கூட போடலாம். அந்த மாதிரி வந்து வேறு லெவலில் பக்கத்து பக்கத்திலே வந்து இடம் இருக்குது. ஸோ பக்கத்து பக்கத்துலேயே வந்து மறைவாக எடுக்கிற இடமா நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஏரியா வந்து சும்மா ஒரு ரேம்பேஜ் ஷூட்டிங்க்கு வந்து பக்காவாக இருக்கும். சும்மா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ பார்க்கவும் முடியாது யார் எங்கே சுடுறாங்கிறது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ஸோ அதனால் இந்த லாஸ்ட்டு வந்து கரெக்டாக வந்து லாஸ்ட் இந்த இடத்துல வரும்போது வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். ப்ளே பண்ணுறதுக்கு மட்டும் தெரியுது. சும்மா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே வந்து கண்டெய்னர் கண்டெய்னராக இருக்குது. இது வந்து நம்மளோட ட்ரெய்லர் பார்க் ஏரியாவில் இருக்குது. ஸோ இந்த ட்ரெய்லர் பார்க் ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபைட் பண்ணுறதுக்கு பக்காவான இடம். எப்பவும் போல் நம்ம பேட்டில் ட்ரையலில் இருக்கிற மாதிரி, பப்ஜியில் இருக்கிற மாதிரி இதுலேயும் வந்து நமக்கு கிரேட் இருக்குது. ஸோ இந்த கிரேட்டில் நம்ம என்னென்ன இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஓகே, ஸோ நார்மலாக வந்து நம்மளோட ஏரோப்ளைன் தான் இதெல்லாம் வரும். ஸோ தென் வெஹிக்கல்லே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வெஹிக்கல்ஸ் இருக்குது. அதில் ஒரு வெஹிக்கல் தான் இந்த வெஹிக்கல். வெஹிக்கல் ஸ்கின்னே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும் உங்களோட ப்ரொஃபைலில். ஸோ ஓகே வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வான்டான் ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பில்டிங்ஸ் தான் இருக்கும். இந்த ஏரியாவில் நார்மலான பில்டிங்ஸ் தான் இருக்கும். ஸோ முக்கியமான இதுவுமே இருக்காது. ஸோ இதில் வந்து நமக்கு அந்தளவுக்கு வந்து நிறைய பேர் இறங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு நார்மல் பில்டிங்காக இருக்கிறதால ஓகே கூலாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்த இடத்துல போகிறது தான் ரொம்ப வந்து சூப்பரான இடம். ஸோ அது வந்து என்னோடய ஃபேவரட் இடம் கூட சொல்லலாம். ஏன்னு சொல்கிறேன்னா அது வந்து ஒரு மால். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு போக போது மால். மாலில் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு லெவலான ஃபன் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து செமையாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அகைன் நான் வந்து பேராஷூட்லேருந்து அப்படியே வந்து மாலில் குதிக்கிறேன். டாப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. சும்மா கூலாக இருக்கு இல்லையா. அதுக்கு எனக்கு முன்னாடி இந்த மால் ஏன் பிடிக்கும்னா முன்னாடி வந்து ஒரு பொம்மை வச்சுருப்பாங்க. ஸோ இந்த பொம்மை பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதுக்கு வந்து ஒரு கூலான பொம்மை மாதிரியே இருக்குது. ஸோ ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு அழிஞ்சு போன மாதிரி இருக்குது கைஸ். ரொம்பவே வந்து பழசு அழிஞ்சு போன மால் மாதிரி இருக்குது. ஸோ கூலாக இருக்குது. இதுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்த்தோம்னா ரொம்பவே வந்து ஒரு பெரிய மால், பீனிக்ஸ் மால், ஈய மால் மாதிரி வேறு லெவலில் செம பெருசாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மாடி மேலே கூட ஏறலாம். ஸோ வேறு லெவல். இந்த இடத்துல நம்ம வெளியேறி இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே எடுத்து போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து நிறைய பேர் இறங்குவாங்க. ஸோ மாலுங்கிறது வந்து சென்டராக இருக்குது. ஸோ நம்ம சைடாகவும் இல்லை எந்த இடத்துலையுமே இல்லாமல் சென்டராக இருக்கிறதால வந்து பிள்ளைங்கள்லாம் மாலுக்கே வருவானுங்க. ஸோ அதனால் டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் எடுத்து விட்டு வரவனா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அங்கங்கே காஃபி வெண்டிங் மிஷினு அப்புறம் ப்ளே பண்ணுற மிஷின்லாம் வச்சிருக்கானுங்க. ஆனால் அதெல்லாமே உடஞ்சி போயிருக்கு. ஒரு எஸ்கலேட்டர் வேறு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அது மேலே ஏற முடியிருக்கு. லிஃப்ட் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ நிறைய ரூம்ஸ் இருக்குது. எல்லா ரூம்ஸ்லேயும் ஏதாச்சும் கடை போடுவாங்க போல இருக்குது. அதனால தான் ஒரு ஒரு ரூம்லேயும் ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க. ஓகே நம்ம எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து படி மேலே ஏறி நம்ம மேலெல்லாம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த மால்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அங்கங்கே வந்து இந்த மாதிரி ஒரு வண்டியை ஓட விட்டுட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெளில ஒரு வண்டி போகிறது தெரியும். ஸோ அந்த வண்டியில் நம்ம ட்ராவல் கூட பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம என்ன பண்ணுவோம்னா மேலே ஏறி பார்ப்போம். ஸோ அங்கங்கே நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஸோ ரூம்ஸ்குள்ளே ஏகப்பட்ட லூட் எடுக்கலாம் போலது. வேறு லெவலில் நமக்கு இங்கே லூட் கிடச்சிட்டு இருக்கு. அள்ளி போடுறங்கிற மாதிரி பேகே பத்தாது போல இருக்குது. அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக லூட் அடிச்சுட்டு இருக்கோம். சும்மா எத்து போடி எத்து போடி வந்துக்கிட்டே இருக்குது. எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது ஒரு ஒரு ரூம்லேயும். அந்தளவுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது. ஆனால் பிள்ளைங்க யாருமே காணோம். இந்த வாட்டி யாருமே இறங்கலை போல இருக்கீங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மேலே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது இந்த எஸ்கேவேட்டர். ஆட்டோமேட்டிக்காக நான் வந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். சரி ஆல்ரெடி பழைய பில்டிங் இல்லையா அப்படி தான் இருக்கும். சரி நம்ம உள்ளே வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு இதெல்லாம் எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ எக்ஸிபிஷனும் இதில் ஒன்று இருக்குது. ஸோ அதையே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடத்தையும் நம்ம போவோம். ஸோ மாலில் ஃபஸ்ட்டு நம்ம முடிச்சிடுவோம். மால் ஒன்றும் மேலே போகுது. ஸோ மேலே போனோன்னா இதுதான் வந்து மெயின் ஏரியா போல இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஏதோ டிஸ்கஷன் மாதிரிலாம் பண்ணியிருக்கானுங்க. மேலே ஒன்றும் போனோன்னா வேறு என்ன இருக்குன்னு இல்லையா. வா இங்கே வந்து நமக்கு ஒரு மேலே ஏறுற இடம் இருக்குது. ஸோ இது வந்து டாப் கூரை ரூஃபுக்கு போகிறதுக்கான வேலி. ஸோ இங்கே எவனோ ஒருத்தன் வந்துற மாதிரி தெரியுது. ஸோ யாரை வந்து தெரியலையே எவனோ அது வரானா அந்த பக்கம் வெளியில் சுட்டுட்டுருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். சரி அவங்க சுட்டு வரட்டு நம்ம வந்து பொறுமையாக எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடியெல்லாம் உடஞ்சிருக்கு. ஸோ தம்சம் பண்ணியிருக்காங்க மாலை. ஏதோ வந்து ஜிராசிக் பார்க்கில் வந்து நம்ம நுழைஞ்ச மாதிரியே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ஜிராசிக் பார்க்கில் வந்து ஏதோ ஒரு பெரிய டைனோசர் அந்த மால்குள்ளே போயிட்டு எல்லா மாலையும் அடிச்சு தம்சம் பண்ணிட்டு நம்ம லாஸ்ட் ஜிராசிக் பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ராப்டர் மாதிரி ஒரு பெருசாக வந்திருக்கும். ஸோ அது வந்து என்ன பண்ணுன்னா எல்லாத்தையும் காலி பண்ணும். அந்த மாதிரி இது உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே காலி பண்ணி வச்ச மாதிரி ஏதோ ஒன்று பெருசாக வந்து பண்ணாத மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2051 இருக்கிற ஐட்டம்ஸ். ஸோ இங்கே தான் ஒருத்தர் நின்றுட்டு இருக்கேன். ரொம்ப நேரமாக சுற்றி நிற்கிறான். எங்கடா போனோம் வாடா டேய் போடு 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 அவ்வளோதான் முடிச்சு விட்டாச்சு. ஸோ ஓகே இதுக்குன்னு ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கான் பையன் வந்து. இவனும் நிறைய லூட் எடுத்து வச்சுருக்கான்ப்பா வேறு லெவலு. ஸோ ஓகே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இன்னொரு வாட்டி அப்படியே ஒரு ரவுண்டப் போடுவோம். ஸோ இதில் இங்கே மேலே வந்து இன்னும் ஈஸி. அப்படியே நடந்து போனீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம மால். மால் வந்து சூப்பராக இருக்குது. மால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கார்ஸ் நிறைய இருக்கும் கைஸ். இதில் வந்து முக்கியமான கார் பார்த்தீங்கன்னா இந்த கார். இந்த காரில் நமக்கு வந்து ஃப்ரீயாகவே ஒரு ஸ்கின் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கின்னை நீங்கள் எக்யூப் பண்ணிங்கன்னா இந்த கார் வந்து ஒரு பிங்க் கலர். இதுக்கு முன்னாடி நான் ஏறதுக்கு முன்னாடி ஒரு பிங்க் கலரில் இருந்து இல்லையா அந்த மாதிரி கார் ஸ்கின்னாக மாறிடும். ஸோ நான் வந்து எக்யூப் பண்ணதால் இப்போ எனக்கு ஒயிட் கலரில் தான் இருக்குது. இது வந்து சூப்பராக இருக்குது கைஸ். இந்த காரை பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. ஒரு லம்போகினியாக ஏதோ ஒரு சூப்பரான கார் லுக்கு தருது. ஃபெராரி மாதிரி இருக்குது. சும்மா செமையாக இருக்குது கைஸ்.
இந்த கார் வந்து நம்ம அங்கங்கே அப்பப்போ தான் பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப வந்து பார்க்க முடியல. மற்ற கார்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வந்து எனக்கு பிடிச்ச கார். ஸோ இது வந்து வேறு மாதிரி, இதில் வந்து ஆட்டோ கார் கூட இருக்குது. நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கார் மூவ் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஜஸ்ட் டைரெக்ஷன் மட்டும் திருப்பினா போதும். நெக்ஸ்ட் நம்ம போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சிட்டியால். சிட்டியாலும் வந்து ஒரு சூப்பரான பிளேஸு. இந்த பிளேஸில் நமக்கு வந்து ஏகப்பட்ட லூட் கிடைக்கும். ஸோ இது வந்து நம்ம இதுவும் வந்து கொஞ்சம் ஓரமாக தான் இருக்கும். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக இது மேலே இறங்கணும்னு வச்சிங்களேன், பக்காவாக நம்ம நிறைய லூட்டுக்கலாம். பட் நம்ம பக்க பின்னாடி இருக்கலாம், ஏன்னா ஏகப்பட்ட பேர் அந்த இடத்துல இருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெரிய சிட்டி, ஒரு பிரசிடென்ட் ரூம் எப்படி இருக்கும் ஸோ அந்த மாதிரி வந்து வாஷிங்டன் டிசி எல்லாம் வந்து இஓஸ்லலாம் வந்து ஒயிட்டு மாளிகை அதெல்லாம் காட்டுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து இந்த ஏரியாவோட இந்த மேப்போட மெயின் பிரசிடென்ட் ஏரியான்னு சொல்லிடலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பிரசிடென்ட் எல்லாம் வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து அந்த கட்சிக்காரங்க ஐச்சிக்காரங்கெல்லாம் வந்து இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஏரியா தான் இந்த சிட்டியால். இதுக்கு நடுவில் தான் நமக்கு வந்து ஒரு பெரிய இது மாதிரி இருக்குது. ஸோ ஒரு பில்டிங் இருக்குது. ஸோ அந்த பில்டிங் வந்து ஒரு பிரசிடென்ட்டோட பிரசிடென்ட் தங்குற ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது. ஸோ நிறைய வந்து கான்ஃபரன்ஸ் கால் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பில்டிங் இருக்குது. பட் அது எல்லாமே உடஞ்சி போய் தரமட்டமாக இருக்குது. ஸோ அங்கங்கே வந்து கண்ணாடி கண்ணாடிலாம் உடஞ்சி போயிருக்கு. ஸோ இதுதான் அந்த பில்டிங்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான இடம்னு கூட சொல்லிடலாம். சிட்டியாளுங்கிறது வந்து ஒரு முக்கியமான நம்ம மேப்பில், ட்ராய் மேப்பில் இருக்கிற இடம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ட்ராய் மேப்பில் வந்திருக்கிறது தான். ஸோ நம்ம இறங்கல் மேப்பில் ஆல்ரெடி நம்ம என்னென்ன இருக்கோ அதே தான் இருக்குது. லைட்டாக ஜஸ்ட் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் தான், பெருசாக வேறு எதுவுமே இல்லை. பட் இந்த ட்ராய் தான் நமக்கு வந்திருக்குது புதுசாக, வேறு லெவலில் பங்கம் பண்ணியிருக்கானுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வேறு இதே மாதிரி தான் இருக்கும் போது, பட் அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து எக்ஸிபிட் ஹால். இந்த எக்ஸிபிட் ஹால் வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி, நம்மளோட நியூ வெஹிக்கல்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை வந்து எக்ஸிபிஷன் காட்டுற மாதிரி இந்த இடத்துல வைப்பாங்க. ஸோ இப்போதைக்கு நம்மகிட்ட ஏதோ ஒரு ட்ராக்கர் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெஹிக்கல்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இவங்க எக்ஸிபிட் ஹாலில் வைப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே எடுத்துலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு மெயின் ஏரியான்னு சொல்லலாம். இந்த ஏரியாலேயும் வந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்க. இங்கேயும் வந்து உங்களுக்கு நிறைய லூட் கிடைக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஓனாகவே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட லூட் எடுக்கலாம். ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து வெளியில் தான் இருக்கோம், நம்ம ஒன்றும் மெயின் ஏரியாவுக்கு போகல. ஸோ மெயின் ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு இது மாதிரி லேப் மாதிரி இருக்கும். ஸோ லேப்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நேரத்தில் போவோம். ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த எக்ஸிபிட் ஏரியாவை முடிச்சலாம். எக்ஸிபிட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிலேயே வந்து சின்ன சின்ன ரூம் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரூம் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து எக்ஸிபிஷன் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஐட்டம்ஸ்லாம் அப்படியே எவ்வளோ இருக்கிற கொஞ்ச நேரம் எக்ஸ்ப்ளோர் பண்ண விட்றாங்களா, டொப்புன்னு வந்துடுறாங்க போ போடா. ஸோ கொஞ்ச நேரம் கூட இன்னும் பார்க்க விட மாட்டுறாங்க. ஓகே, இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கள்லாம் வந்து மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஐட்டம்ஸ் எல்லாத்தையும், அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த இடத்துல ஒரு எல்லாருக்குமே ஒரு இடம் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வந்து இந்த இடத்துல ஒன்று ஒன்றா வச்சு எல்லாருக்குமே எக்ஸிபிஷன் மாதிரி காட்டுவாங்க. ஸோ அந்த ஏரியா தான் இது. ஸோ இதுக்குள்ளே வந்து இன்னொரு மெயின் ஏரியா இருக்குது. ஸோ இப்போ இதுதான் நம்ம மெயின் ஏரியா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அவங்க ஏதாச்சும் பெருசு பெருசாக பண்ணியிருந்தாங்கன்னா அது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஏரியத்தில் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து சைடில் இருக்குது, இன்னொன்று சென்டராக ஒன்று இருக்குது. ஸோ அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ஏரியாவுக்கும் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து மக்கள் ஏதாச்சும் பண்ணாங்களாம், ஏதாச்சும் புதுசாக கண்டுபிடிச்சாங்கன்னா இல்லைனா வந்து ஏதாச்சும் பழங்கால ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து எக்ஸிபிஷன் மாதிரி காட்டுறதுக்காக இந்த மாதிரி ஏரியா வந்து கிரியேட் பண்ணிடுறாங்க. வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து சூப்பராகவும் இவங்க டிசைன் பண்ணிடுறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம உள்ளே போய் எடுப்போம். ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ லூட் இருக்குன்னு. ஸோ அடித்து தள்ளிட்டு நீங்கள் பட்டு எடுத்து போயிட்டே இருக்கலாம். ஸோ கண்ணுக்கு படுறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டப்பு டப்பு டப்புன்னு ரன் பண்ணி எடுத்துலாம். ஓகே, நம்ம வந்து மெயில் ஆளுக்கு வந்தாச்சு. ஸோ இது வந்து சைட் ஆள், இதுலேயும் நமக்கு வந்து நிறைய எக்ஸிபிஷன் நடக்கும். பட் இதுதான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி எக்ஸிபிஷன் ஆள்லேயே. ஸோ இதுக்குள்ளே வந்து இன்னும் சூப்பரான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இங்கே வந்து பயங்கரமாக உள்ளே போனீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு. ஸோ இதுலேயும் வந்து நிறைய பேர் எக்ஸிபிஷன் பண்ணுவாங்க. மேலேயே நமக்கு வந்து இடம் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது, செம்மையாக பண்ணியிருக்கானுங்க. ஸோ சூப்பர். கிராஃபிக்ஸ் பொறுத்தவரையே நார்மலாக தான் இருக்குது, நான் அதை ஒத்துக்கிட்டே ஆகணும். ஸோ ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப மொக்கன்னு சொல்ல முடியாது. நார்மலாக பப்ஜி விளையாடுற மாதிரி தான், பப்ஜியோட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் வச்சாலும் பட் ஓகே ஓகேவாக இருக்குது விளாட்றதுக்கு கிராஃபிக்ஸு. சாரி, ஆனால் லைட்டாக ஹேங் ஆகுது கைஸ். ஸோ லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹேங் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சர்வர் வேறு அப்பப்போ டிஸ்கனெக்ட் ஆகிடுது. ஸோ இது எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நார்மல் தான். ஸோ ஸ்டார்டிங் வந்து ரிலீஸ் பண்ணுறது போது எல்லாமே நார்மலாக நடக்கிறது தான். போக போக அவங்க வந்து அப்டேட் பேச்சஸ் எல்லாம் கொடுத்து இது எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நம்மளால் ப்ளே பண்ண முடியுது. ஸோ ரொம்ப மோசம் இல்லை, நம்மளால் ப்ளே பண்ண முடியுது ஈஸியாக தான். ஓகே, எடுத்துருவோம், எல்லாத்தையும் எடுத்துருவோம். எவனோ ஒருத்தர் இந்த பக்கம் வர மாதிரி தோணுது. இடி இடி இடி. இதுதான் வந்து நம்ம எக்ஸிபிட் ஹாலோட டாப் ரூஃபில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே மேலே இருந்து இருக்கிற எல்லாருமே பார்க்கலாம் போல இருக்குது. பயங்கரமாக இருக்குது கைஸ். எக்ஸிபிஷன் ஹாலு இதில் வந்து ஏன்டா அது எங்கேருந்து சுற்றுங்கிறானே, பின்னாடி இருந்து சுற்றுங்கிறானா டே.
எங்கடா வரீங்க, கொஞ்ச நேரம் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டானுங்க, விட மாட்டானுங்கப்பா, டப்பு டப்புன்னு வந்துடுறானுங்க பிள்ளைங்க. சரி ஓகே, இவன் என்ன வச்சிருக்கான், ஒன்று வச்சுல, சரி அப்படியே உன்னை கழட்டி விட்டுரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது லாஸ்ட்டாக போக போகிறது வந்து லேபு. இந்த லேபும் வந்து ஒரு சூப்பரான ஏரியா, இதுக்குள்ளே வந்து சூப்பராக வந்து எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுற ரிசர்ச் பண்ணுற மாதிரிலாம் வேறு லெவலில் வச்சுருக்காங்க. ஸோ இதையே நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். இதுவும் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஏன்னா உள்ளே போய் பார்த்தோம்னா உண்மையான லேப் வந்து பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. ஸோ வெளியில் வரும்போதே ஒரு லேபுக்கான என்ட்ரி கொடுத்துருக்காங்க, அப்புறமா உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக கேட்டெல்லாம் தருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து டைல் கேட் பண்ணிடலாம். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, திடீர்னு நான் வந்து பயந்துட்டேன், கொஞ்ச நேரம் கழித்து வந்து ஏதோ அலாரம்லாம் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னங்கடா டப்புன்னு அலாரம்லாம் அடிக்குதுன்னு பார்த்தா, ஸோ எவனோ ஒருத்தன் வந்து அலாரத்தை ஆன் பண்ணிட்டானா இல்லை ஏதாச்சும் ஒச்சு விட்டானா தெரியல, டவுன் ஓய் ஓய்னு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிச்சு, அடிச்சுக்கிட்டே இருக்குது, நிற்கவே மாட்டேங்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் மாசாக இருந்தது இதில். ஸோ எவனோ ஒருத்தர் நம்மளை பிடிக்க வர மாதிரியே பயங்கரமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஒரு லேப் மாதிரியே வச்சுருக்காங்க கைஸ், அந்த எக்ஸ்ரே மிஷின், இது என்ன மிஷின் தெரியல. ஸோ இதெல்லாமே வந்து மனுஷங்களை ஏதோ பண்ணுறதுக்கான மிஷின் மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படியே வந்து லேப் எப்படி இருக்குமோ அதுக்கான ஐட்டம்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்லேயே வித்தியாசமாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஒரு ரூமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வெளியிலேயே வந்து கொட்டி கிடையாது எல்லாமே. ஸோ இது எல்லாமே நம்ம லேபில் இருக்கும். ஸோ இது இப்போ நான் காட்டினது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஏரியான்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டிடிஎம் ப்ளே பண்ணலாம் கைஸ். ஸோ டிடிஎம்ங்கிறது நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். ஸோ டிடிஎம்ல இந்த மேப் வந்து புதுசாக இருக்குது. ஸோ ஸ்டேஷன்னு ஒரு மேப் நமக்கு வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிடிஎம் வந்து நமக்கு பீட்டா மோடில் தான் இருக்குது. அதாவது நீங்கள் இந்த டிடிஎம் கேமை விளையாடும் போது உங்களுக்கு சம்டைம்ஸ் ஹேங் ஆகும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஷூட் பண்ணும்போது அவங்கள ஈஸியாக ஷூட் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஷூட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் லைட்டாக லேக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் பீட்டா மோடில் இருக்குது, அதனால் வந்து இது எல்லாமே நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸோ நானும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ லைட்டாக ஹேங் ஆகுது, ஷூட் பண்ண முடியல, அது மட்டும் இல்லாமல் லேக் ரொம்ப அப்பப்போ ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஷூட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அவன் கரெக்டாக அந்த இடத்துல ஷூட் பண்ணாமல் அப்பப்போ வந்து ஸ்டக் ஆகிறான். ஸோ இது எல்லாமே வந்து பீட்டா மோட் முடிஞ்சு நமக்கு நார்மல் மோட் கொடுக்கும்போது சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஆனால் இப்போதைக்கு இவங்க இதை ரிலீஸ் பண்ணிடுறாங்க, நம்மளால் ப்ளே பண்ண முடியும், ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்பவும் மோசம் இல்லை. ஸோ நம்ம நார்மலாக எப்போவும் விளாட்ற மாதிரி தான் நமக்கு மேலே டைமிங் இருக்கும். டைமிங்குள்ளே நம்ம யார் ஃபஸ்ட்டு பார்ட்டி பாய்ஞ்சிட்டுக்கிறாங்களோ அவங்க வின் ஆவாங்க. ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எடுக்கணும். ஸோ வேறு லெவலு. ஸோ அங்கங்கே நின்றுட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் போட்டு தள்ளிட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதில் வந்து நமக்கு ரிவ்யூவும் இருக்குது. ஸோ நம்ம காலியில் இருந்தாலும் திரும்பி வரலாம். ஸோ விக்டரி. ஸோ நார்மலாக நம்ம வந்து எப்படி விளாடுமோ, இந்த மேப் பார்த்தீங்கன்னா ஏதோ ரயில்வே ஸ்டேஷனில் வச்சிருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் அதுக்கு பேர் ஸ்டேஷன் மேப். ஸோ ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம ப்ளே பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் ரயில்ஸ் இருக்குது, அந்த ரயில்ஸ்குள்ளேயும் நம்மளால் போக முடியும். ஸோ சூப்பர் கைஸ். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து நம்ம நம்மளோட கிஃப்ட் ஷாப்பில் போனோம்னு இல்லை, நம்மளோட ஈவெண்ட்டுக்குள்ளே போனோம்னா இப்போதைக்கு நம்ம சர்வைவர் பாஸ்ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்வைவர் பாஸில் நமக்கு கீழே இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ ஃப்ரீ பாஸில் நமக்கு இந்த மாதிரி ஃப்ரீ ஐட்டம்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ சர்வைவர் பாஸுக்கு எப்பவும் போல் நம்ம வந்து மணி பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு கேலண்டர் மாதிரி இருக்குது. ஸோ அப்டேட் டு ப்ரீமியம் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். இது வந்து எஸ்பி எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதையே நம்ம எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிடுவோம். ஸோ நமக்கு சைட்லேயே நமக்கு வந்து சர்வைவல் ரிவார்ட்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மிஷின்ஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணோன்னா நமக்கு இந்த ரிவார்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ சர்வைவர் பாஸ் லெவல் 2 சூப்பர். ஸோ இதையே நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ 470 எஸ்பி பக்காவாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் செகண்ட் டே லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செகண்ட் டே லாகின் ரிவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நான் வந்து செகண்ட் டே லாகின் பண்ணுறேன். ஸோ செகண்ட் டே பார்த்தீங்கன்னா நமக்கு இதுலேயும் டெய்லி ரூட்டீன்லேயும் நமக்கு கொடுப்பான் இது கிடைக்கும். ஸோ அதையும் நம்ம கலெக்ட் பண்ணிடலாம். தென் வந்து நம்ம குளோபல் லான்ச் ஈவெண்ட்டில் இப்போ நம்ம ஃபஸ்ட் டே முடிச்சாச்சு. ஸோ செகண்ட் டேயில் வந்து நமக்கு ஒரு டிஷர்ட் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு ஒரு பேண்ட் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து நான் டிஷர்ட்டை இது பண்ணிடுறேன். ஸோ கிளைம் பண்ணிடறேன். ஓகே, கிளைம் பண்ணியாச்சு. ஸோ இதையே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ நமக்கு ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நமக்கு குளோபல் லான்ச்சுக்கு முன்னாடி ப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கெல்லாம் ஒரு இது மாதிரி ஸ்கின் மாதிரி கொடுத்துருப்பாங்க, கார் ஸ்கின். அதெல்லாம் எப்படி எக்யூப் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ இதில் வந்து நம்ம செகண்ட் டே இதையே நம்ம கலெக்ட் பண்ணிட்டேன். சரி ஓகே, இது எல்லாத்தையுமே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இது எல்லாத்தையுமே எப்படி எக்யூப் பண்ணணும்னா இன்வென்ட்ரி இல்லையா. ஸோ இன்வென்ட்ரிக்குள்ளே போங்க. ஸோ இன்வென்ட்ரியில் தான் உங்களுக்கு வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் எல்லாமே இதில் காட்டும். ஸோ உங்களுக்கு என்னென்ன ஸ்கின்ஸ் இருக்குது, என்னென்ன ஷர்ட் இருக்குன்னு. ஸோ இந்த ஸ்கிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எக்யூப் ஆகிடும். தென் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது மாதிரி இருக்கும், சிம்பிள் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து காருக்கான சிம்பிள். ஸோ ஸ்டேரிங் வீலில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட காரோட ஸ்கின் எல்லாம் காட்டும். இதில் வந்து நமக்கு இன்னொரு ஸ்கின் இருக்குது. ஸோ இதோட ஸ்கின் தான் நமக்கு இப்போ புதுசாக கிடச்சிருக்கு. ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்கின் வந்து சேஞ்ச் ஆகிறது தெரியும். ஸோ இதை நீங்கள் எக்யூப் பண்ணிட்டீங்கன்னா இந்த காரை நீங்கள் எடுக்கும்போது இந்த ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கின் தான் நம்ம வந்து கேமில் பார்த்தது. வேறு லெவலில் கூலாக இருக்குது இந்த ஸ்கின்னு, செமையாக இருக்குது இல்லை, செமையாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி பேராஷூட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பேராஷூட் ஸ்கின் கிடச்சிருந்தது. ஸோ அதையே நான் எக்யூப் பண்ணிடுறேன். ஸோ நம்ம குதிக்கும்போது இந்த ஸ்கின் நமக்கு காட்டும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்கின்ஸ் கிடச்சிருந்ததுன்னா நீங்கள் அதை இன்வென்ட்ரியில் போய் எக்யூப் பண்ணிடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பப்ஜி நியூ ஸ்டேட் கேம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் ஓரளவுக்கு லைட்டாக ஹேங் ஆகும், செய்து அதே மாதிரி லேக் ஆகுது, அப்பப்போ சர்வரும் டிஸ்கனெக்ட் ஆகுது. பட்
நமக்கு வந்து ஃபியூச்சரில் போக போக அப்டேட் பேட்சஸ்லாம் கொடுக்கும்போது இது ஒரு ஸ்டேபிளான கேமாக மாறும்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது கிராஃபிக்ஸ் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே கேமில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் சரி மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து மீடியமாக இன்டர்மீடியேட்டாக தான் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப செம்மையாக இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த கேமை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங், டேக் கேர், பை பை.